பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த தூதுவளை தோசை சாப்பிட்டா முதல்ல அந்த தூதுவளைக்கு வேறு என்னென்ன பேர்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த தூதுவளையை வந்து காயகல்ப மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. காயகல்ப மூலிகை அப்படின்னா, காயம்னா உடம்பை வந்து கற்பம் மாதிரி ஆக்கிடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. கற்பம்னா கிட்டத்தட்ட வைரம் மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் வந்து இந்த தூதுவளை தோசை சாப்பிட்டா சளி, ஜலதோஷம், காய்ச்சல், கபம் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் ஒரு அருமையான தீர்வு வந்து பார்த்திங்கன்னா இந்த தூதுவளை தோசை. அப்போது இன்னும் என்னென்ன பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த தூதுவளை தோசை சாப்பிட்டா உடம்பு வந்து உடம்பு வந்து அவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் நரம்பு தளர்ச்சி இருக்காது. கால்சியம் வந்து அந்த தூதுவளையில் அவ்வளவு சூப்பரான ஒரு